ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படியே ஈவினிங்லேருந்து வீடியோ எடுத்துருக்கேன். டைம் வந்து மணி 4 ஆகுது. இன்னைக்கு நான் மத்தியானம் என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா, ஒரு ஹாப்பி சேனல் அனௌன்ஸ்மெண்ட்னு ஒன்று கம்யூனிட்டியில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அந்த வீடியோ தான் நான் இன்னைக்கு மத்தியானம் வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். நேற்றே அது வந்து பண்ணணும் அப்படின்னு நேற்று கொஞ்சம் வந்து எனக்கு த்ரோட் சரியில்லாதனால இன்னைக்கு கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணேன். அதனால இன்னைக்கு நான் வந்து எடுத்துட்டேன். அதை நான் ஏற்கனவே போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா போய் பாருங்கள். ஸோ அது வந்து ஒரு கிவ்அவேயும் தாண்டி இன்னும் நிறைய சர்ப்ரைசஸ்லாம் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ கிவ்அவேலாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஓகே. பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறையா சர்ப்ரைசஸ்லாம் நாங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறையா ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் எல்லாம் கூட வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே நீங்கள் வந்து வின் பண்ணலாம். ஸோ வாங்க அப்படி நம்ம வ்ளாகை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நிக்கில் குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கிரேப்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அது வாங்கினோன்னே நான் இந்த மாதிரி உதுத்து ஏதாவது பாக்ஸ்லேயோ பாத்திரத்துலையோ இந்த மாதிரி போட்டு வச்சுடுவேன். ஸோ இது சில்னஸ் போனதுக்கப்புறம் உனக்கு கொடுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காஃபி போட போகிறதில்ல, சூப்பு தான் வந்து போட போகிறேன். எனக்கு வந்து காஃபி டேஸ்ட்டே ரொம்ப ஒரு மாதிரி கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் காஃபி குடித்தாலே. ஸோ அதனால் சூப் வந்து ஏதாவது செஞ்சு குடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து வெஜிடபிள் ஸ்டாக் வச்சு நீங்கள் வந்து சூப் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இந்த நார் சூப் வந்து வாங்கி வச்சுருப்பேன். அதில் தான் நான் மோஸ்ட்லி வந்து பண்ணுவேன். அதுலேயும் உங்களுக்கு நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்கும். வெஜிடபிள் டொமேட்டோலாம் என்னோடய வீடியோலையும் நான் அதுக்கு முன்னாடிலாம் வந்து காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்கிட்ட வந்து ஒரு வெஜிடபிள் மிக்சட் சூப்போட பேக்கெட் வந்து இருக்குது, நாரோடது. அதை தான் நான் இப்போ வந்து போட போகிறேன். அது நிறைய பேர் லாஸ்ட் வீடியோவில் வந்து எப்படி போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக நான் சும்மா அப்படியே கொஞ்சம் ப்ரிப்ரேஷன் வந்து காட்டுறேன். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான் அது. நிக்கிலுக்கு வந்து நீங்கள் என்ன கொடுப்பீங்க, என்ன மாதிரி ட்ரிங்க்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அவனுக்கு வந்து கஞ்சி குடிப்பான். கஞ்சி வீட்டில் நம்ம பண்ணுற கஞ்சி மாவு கொஞ்சம் கலந்து கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா ஈவினிங்கில் மோஸ்ட்லி அவன் வந்து காம்ப்ளான் பூஸ்ட்டு அந்த மாதிரி ஏதாவது குடிப்பான். இல்லை இந்த மாதிரி சூப் வந்து நான் போட்டு கொடுப்பேன். ஸோ இதெல்லாம் அவன் ரொம்ப விரும்புவான். இல்லை சாயந்தரமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வந்து பண்ணி கொடுப்பேன். மோஸ்ட்லி ஃப்ரைட் ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணுறது. கொஞ்சம் நான் ரொம்ப வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ண மாட்டேன் ஃப்ரைட் ஐட்டம்ஸ் கொடுக்கறது. ஸோ இது வந்து ப்ரிப்ரேஷன் கேட்டிங்க இல்லையா? ஸோ இப்போ இந்த ஒரு பேக்கெட் இருக்குல்ல, இந்த ஒரு பேக்கெட்டுக்கு வந்து நம்ம 600 ml வந்து தண்ணி விட்டுக்கணும். இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா கூட விட்டுக்கலாம், இன்னும் தப்பு இல்லை. ஏன்னா கொஞ்சம் நிறையா பேர் இருக்காங்க அப்படின்னா ஏன்னா அது ரொம்ப நல்லாவே உங்களுக்கு திக்காக வரும். ஸோ அதனால் ஒரு 1/2 டம்ளர் 1 டம்ளர் தண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ராவே வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இங்கே 4 டம்ளர் தண்ணி வந்து சேர்க்குறேன். ஆக்சுவலாக அதில் 600 ml தான் போட்டிருக்கேன். பட் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 700 ml கிட்டேயே வந்து சேர்க்குறேன். இது வந்து நீங்கள் தண்ணியை சூடு பண்ணிவிட்டு அப்புறமா அந்த பவுடர் வந்து சேர்க்கக்கூடாது. நான் ஒரு வீடியோவில் தெரியாமல் அதை வந்து நான் அப்படி பண்ணிவிட்டேன். எப்போவுமே நான் தண்ணியில் இதை போட்டுட்டு அப்புறமா தான் நான் சூடு பண்ணுவேன். சூடான தண்ணியில் சேர்க்கும்போது உங்களுக்கு அப்படியே கட்டியாகிடும். அதனால நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணியில் வந்து சேர்த்து நல்லா நீங்கள் வந்து கரண்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம வந்து சூடு பண்ணலாம். இது வந்து நீங்கள் அந்த கரண்டி வச்சு லைட்டாக அப்படியே அழுத்தி விட்டிங்கனாலே அந்த எல்லாமே உங்களுக்கு வந்து கரைஞ்சிடும். இதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு 10 minutes இதை வச்சா போதும், திக்காகிற வரைக்கும் நீங்கள் அப்படியே குக் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இல்லை ஏற்கனவே உப்பு இருக்கும், பட் நமக்கு அது பத்தாது. ஸோ கொஞ்சம் உப்பு, அப்புறமா பெப்பர் பவுடர், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக க்ரஷ்டு பெப்பர் போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு வாசனையாக இருக்கும். எனக்கு கோல்டு இருக்கிறதுனால காஃபி வந்து இப்போ நான் குடிக்கிறதில்ல. நீல்கிரிஸ் ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ இருக்கும். அந்த டீயோட பேர் நான் மறந்துட்டேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை நான் வாங்கிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். அது ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்கும். ஒரு வேளை நீங்கள் காஃபி குடிக்கிறத அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த டீ வந்து ட்ரை பண்ணலாம். எனக்கு வந்து க்ரீன் டீ பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அதோட கசப்பெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த டீ வந்து பார்த்திங்கன்னா நான் அடிக்டட். அந்த மாதிரி எனக்கு அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ பிடிக்கும். அதை நான் வாங்கிட்டு நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அது கூட நீங்கள் ஈவினிங்கில் வந்து ட்ரை பண்ணலாம். இங்கே பார்த்திங்கன்னா நல்லா வந்து திக்காகிடுச்சு சூப்பு. இப்போ நான் வந்து ஒரு பவுலில் போட்டு கொஞ்சம் பெப்பர் பவுடர் போட்டு இதை வந்து நான் குடிக்க போகிறேன். நிக்கில் கார்த்திகேயன் தான் வந்து ஷேக் பண்ணாம எடுக்கறான்னு நிறைய பேர் லாஸ்ட் வீடியோல வந்து சொல்லியிருந்தாங்க. தெரியுமா உனக்கு? நிக்கில் குட்டி வந்து பயங்கரமா இம்ப்ரூவ் ஆயிட்டா. ஏதோ இப்படி வச்சு என்னென்னமோ பண்றோம். அந்த மாதிரிலாம் பண்ண ஷேக் ஆகாம இருக்கும். புது டெக்னிக்ஸ்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அப்போ நான் இங்கே வந்து சூப் குடிக்க போகிறேன். ஒரு 2 பேர் வந்து நிறைய பேரே வருது. 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பானிபூரி ரெசிபி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். டெடிக்கேட்டடாக நான் போட்டிருக்கேன்னா ஞாபகம் இல்லை. ஆக்சுவலாக எனக்கு இந்த கோல்டு இருக்கிறதுனால பானிபூரி செஞ்சால் கூட அந்த தண்ணி வந்து குடிச்சா எனக்கு கொஞ்சம் சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ செய்ய முடியல. கொஞ்சம் வந்து சரியான உடனே நான் கண்டிப்பாக பானிபூரி ரெசிபி வந்து போடுறேன். அது வந்து ரொம்ப ஈஸி தான். ஆமாம், உங்களுக்கு பூரியோட ப்ரிப்பேர் பண்ணி போடுமா சொல்லுங்க. ஏன்னா நான் பூரி மோஸ்ட்லி ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன். நான் பக்கத்துலேயே ஷாப்ஸில் வந்து வாங்கிடுவேன். அப்படி இல்லைன்னா இந்த கோல்கப்பான்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் வந்து விற்பாங்க.
கோல்கப்பா தான் நினைக்கிறேன், ஒரு தடவை ரெயின்போ பண்ணா. ஸோ அது வந்து குட்டி குட்டி பூரி மாதிரி இருக்கும். அதை அப்படியே எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணிட்டு நம்ம வந்து ஸ்டஃபிங் வச்சு தண்ணி வச்சு சாப்பிட வேண்டியதுதான். பூரியோட வேணும்னாலும் நான் வந்து ட்ரை பண்றேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து அந்த ஸ்டஃபிங்கும் தண்ணியும் மட்டும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்றேன். ஓகேவா? ஓகே, இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா 5:30 ஆக போகுது. நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து என்னோடய ஈவினிங் ரொட்டீன் கண்டினியூ பண்ணுறேன். ஃபேஸ் வாஷ்க்கு நான் இங்கே வாவ் ஸ்கின் சயின்ஸோட உப்டன் ஃபேஸ் வாஷ் வந்து உப்டன் ஃபோமிங் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு அந்த ஃபோமிங் ஃபேஸ் வாஷில் வந்து உங்களுக்கு பில்டின் ப்ரஷோடையே வந்து வரும். இது வந்து இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணதுலேயும் விட்டமின் சி நான் ஒரு ரேஞ்ச் காட்டியிருந்தேன். அது வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படி சொல்லியிருந்தீங்க. இதுவும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆல்மோஸ்ட் அந்த பாட்டிலே வந்து எனக்கு காலி ஆகிடுச்சு. உப்டன்றது வந்து உங்களுக்கு அப்படியே அந்த மஞ்சள் அந்த ஸ்மெல் பண்ணும்போதே அந்த வாசனை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ உங்களுக்கு நேச்சுரலாக இருக்கும். ஸோ இது வந்து மோஸ்ட்லி நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ்லேருந்து வந்து பண்ணது தான். அதனால் நீங்கள் வந்து தைரியமாக யூஸ் பண்ணலாம். உங்களோட ஸ்கின் நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஃபோமிங் ப்ரஷ் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஸ்கின்னை வந்து நல்லா எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்க்ரப் பண்ணணும். ரொம்ப ஜென்டிலான ஒரு ஸ்க்ரப். அது ப்ரஷ் இருக்கிறதுனால ஹார்டாக இருக்குமோன்னு நினச்சிடாதீங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அது. அதனால் உங்களுக்கு ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்டாகும். இதில் வந்து உங்களுக்கு ஆல்மண்ட் பவுடர், சிக்பி ஃப்ளாரு, சாஃப்ரான், டர்மரிக், ரோஸ் வாட்டர், சாண்டல்வுட் ஆயில் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ அந்த சிக்பி ஃப்ளார் உங்களுக்கு வந்து அந்த ரிச் இன் ஜிங்க் அதனால் அது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த டெட் ஸ்கின் லேயரை வந்து நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபேஸை வந்து நல்லா உங்களுக்கு பிரைட்டன் பண்ணும். அந்த டெட் ஸ்கின் லேயர் ரிமூவ் பண்ணாலே உங்களுக்கு ஃபேஸ் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அந்த ஆல்மண்ட் பவுடரில் உங்களுக்கு வந்து விட்டமின் இ இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அதனால் ஸ்கின்னை வந்து நல்ல ஏஜிங் இதுலேருந்துலாம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஸ்க்ரப் பண்ண போகிறேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் ஃபேஸ்லேயே வந்து இருக்கலாம். இதுவும் அதே தான். உங்களுக்கு அந்த உப்டன் ரேஞ்சில் இருக்கிற எல்லாத்துலேயுமே உங்களுக்கு அந்த டர்மரிக், சாஃப்ரான் எல்லாமே இருக்கிறதுனால ஸ்கின்னில் இருக்கிற டேன் ரிமூவ் பண்ணும். இப்போ சம்மர் வந்துட்டனால உங்களுக்கு ஸ்கின் வந்து பயங்கரமாக டேன் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஃபேஸ் கையெல்லாம் உங்களுக்கு டேன் ஆகிறத வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்ல உங்களுக்கு பாடியிலேயே வந்து ஈவன் காம்ப்ளெக்ஷன் கிடைக்கும். இந்த ஸ்க்ரப் வந்து உங்களுக்கு பாடி ஸ்க்ரப்பும் கூட. ஸோ அதனால் நீங்கள் ஃபுல் பாடி கூட நீங்கள் இதை வந்து ஸ்க்ரப் பண்ணலாம். இன்றைக்காவது ஒரு ஃபுல் டே நீங்கள் ரிலாக்ஸிங்காக பாடி ஸ்க்ரப், பாடி பேக்கெல்லாம் நீங்கள் போட்டுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை ட்ரை பண்ணலாம். அந்த கல்யாண பொண்ணெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மூந்து பார்த்தாலே வந்து தெரியும். அப்படியே உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நேச்சுரலாக இருக்கும். ஸ்கின்னை நல்லா எக்ஸ்போலியேட் பண்ணுறதா நம்ம ஸ்க்ரப் பண்ணுறது நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப டல்லாக இருக்குது ஸ்கின் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்போலியேட் பண்ணுங்கள். வீக்லி ட்வைஸ் பண்ணும்போது ஸ்கின் வந்து நல்லா டீப்பாக உங்களுக்கு கிளென்ஸ் பண்ணுறோம் நம்ம. அதனால் ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ கொடுத்து நல்லா ஸ்மூத்தாக வச்சுக்கோங்க ஸ்கின்னை. நல்லா மூக்கோட சைடில், வாயோட சைட்லலாம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கருப்பாக பிக்மெண்டேஷன்லாம் ஃபார்ம் ஆகிறதுலாம் வந்து இருக்காது. ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து ரெகுலராக ட்ரை பண்ணுங்கள் வீக்லி ட்வைஸு. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டெர்மட்டாலஜிக்கலி டெஸ்டட் தான். எல்லா ஸ்கின் டைப்ஸ்க்குமே வந்து சூட் ஆகும். உங்களுக்கு வந்து இப்போது சம்மரில் வந்து நம்ம ஃபேஸு கையெல்லாம் வந்து டேன் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ இதை நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு வாவ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சல்ஃபேட், பேரபன், சிலிகான்ஸ் ஃப்ரீ தான், கலர் ஃப்ரீ எல்லாமே. உங்களுக்கு எதுலேயுமே வந்து ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ்லாம் வந்து இருக்காது. நான் சும்மா உங்களுக்கு கையிலையும் ஸ்க்ரப் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணுங்கள். இப்போ நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ணியாச்சு. ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்து ஃபேஸ் பேக் வந்து போட்டு காட்ட போகிறேன். ஃபேஸை வந்து துடைக்கிறதுக்கு நீங்கள் ஃபேஸ்க்குன்னு தனியாக ஒரு டவல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது நான் எல்லா ஸ்கின் கேர்லையுமே வந்து சொல்லியிருக்கேன். அது நீங்கள் ட்ரை பண்ணும்போதே உங்களோட ஸ்கின்னில் ஒரு மேஜர் சேஞ்ச் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதனால் அதுக்குன்னு ஒரு குட்டி டவல் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை ஃபேஸ்க்குன்னே நீங்கள் தனியாக யூஸ் பண்ணுற டவல் வந்து வச்சுக்கோங்க. ஃபேஸை ஜஸ்ட் ஒத்தி எடுங்க. ரொம்ப வந்து ரப் பண்ணாதீங்க. நான் ஸ்க்ரப் பண்ண உடனே ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ஆகிடுச்சு. அடுத்தது இந்த பேக் வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த பாடி அண்ட் ஃபேஸ் பேக். இது வந்து நீங்கள் பாடியிலையும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபேஸ்லேயும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம வந்து பேக் போடும்போது ஸ்கின் வந்து நல்லா உங்களுக்கு டைட்டன் ஆகும். நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. இதுலேயும் நான் சொல்கிற அந்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்து இருக்குது. இது வந்து ஜஸ்ட் போட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் அது நல்லா காயிற வரைக்கும் வந்து விட்டுருங்க. ஒரு நாள் நீங்கள் ஃபுல்லாமே பாடிக்கு எல்லாமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். கால், கை எல்லாமே நீங்கள் பேக் வந்து போடலாம். கழுத்து, பின் கழுத்தெல்லாம் போடுங்க. ஏன்னா சில பேருக்கு ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்கும், பின் கழுத்தெல்லாம் வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்க டெய்லி இந்த ஸ்க்ரப் நான் காட்டினேன் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் அந்த பின் கழுத்தில் வந்து போடலாம். ஏன்னா அங்கெல்லாம் நம்ம ரொம்ப ஸ்க்ரப் பண்ண மாட்டோம். அது பண்ணாதனால அந்த டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்படியே அந்த ஸ்கின்லேயே விட்டுட்டுறதுனால தான் அப்படியே கருப்பாயிடுது. அதனால் ரெகுலராக பண்ணுங்கள். மோஸ்ட்லி இந்த செயின் நம்ம போட்டுட்ருக்கிறதுனாலே அந்த அச்சும் விழும். ஸோ அதனால் நீங்கள் ரெகுலராக பண்ண அந்த கழுத்தில் இருக்கிற கருப்புலாம் கூட போயிடும். இந்த பேக் போடும்போது இதையும் நீங்கள் கழுத்தில் எல்லாமே வந்து போடுங்க, திக்காக போடுங்க. அப்புறம் கையில், கால்லாம் கூட சில பேருக்கு வந்து டேன் ஆகும், அதுலலாம் கூட நீங்கள் வந்து போடலாம்.
இப்போ இந்த பேக் போட்டு நம்ம ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே வந்து விட்டுடலாம். உங்களுக்கு நல்ல ஃப்ரீ டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து முதுகுலெல்லாம் கூட போட்டுக்கலாம். மோஸ்ட்லி இந்த சாரீ கட்டுறவங்க வந்து ப்ளவுஸ் கொஞ்சம் இறக்கி போடுவீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கழுத்து ப்ளவுஸ் வர லேயர் மட்டும் இல்லாமல் மற்ற லேயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அங்கே கூட நீங்கள் ஒரு 20 மினிட்ஸ் வந்து போட்டுக்கலாம். இப்போ இது 20 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் அதுக்குள்ளே வந்து இன்றைக்கி ஃப்ரிட்ஜு வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே தனித்தனியாக தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஃபுல் ஃப்ளெஜ்டாலாம் வந்து பண்ணலை. இந்த சைடு டோரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு 2 நாள் முன்னாடி நான் ஃபுல்லாக எடுத்து பிளேட்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணியிருந்தேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா அந்த ட்ரேஸ் எல்லாம் வந்து ஜஸ்ட் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறமா உள்ள ஃப்ரிட்ஜை மட்டும் வந்து தொடச்சிட போகிறேன். இதுக்கு வந்து நான் நார்மலாக இதை ஒரு லிக்விட் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்பேன். வினிகரில் வந்து வினிகர் யூஸ் பண்ணுவேன். வினிகரில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுவேன். சில சமயம் அந்த ஃப்ரிட்ஜில் அந்த ஸ்மெல் வரும் பார்த்திங்களா, அதெல்லாம் கூட நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ அதனால் அது நான் போட்டு வச்சுப்பேன் ஒரு சொல்யூஷன். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சோப் லிக்விட தண்ணியோட நீங்கள் மிக்ஸ் பண்ணி அப்படியே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்து தொடச்சிடலாம். அந்த மாதிரி கூட வந்து பண்ணலாம். இல்லை நம்ம வந்து கொலின் யூஸ் பண்ணலாம். இல்லை நார்மலாக ஏதாவது விம் பாரோ விம் லிக்விடோ கூட நீங்கள் தண்ணியில் கொஞ்சம் கரைச்சி அந்த ஸ்க்ரப் யூஸ் பண்ணாதீங்க, இரும்பு யூஸ் பண்ணாதீங்க, ஸ்க்ராச்சஸ் விழும். அந்த பச்சை கலர் ஸ்பாஞ்ச் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அந்த பாடி ஃபுல்லாக ஃப்ரிட்ஜோட பாடியில் நம்ம தொடச்சி க்ளீன் பண்ணலாம். இந்த ட்ரேஸ்க்கு வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஷீட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த ட்ரேயில் ரொம்ப கரைப்படியாமல் இருக்கும். புதுசாக மெயின்டைன் பண்ணலாம். இந்த ஷீட்ஸ் வந்து நமக்கு ஆன்லைன்லலாம் வந்து விற்கிறாங்க. வேணா நான் அதோட லிங்க் கூட உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அது கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நான் இது எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டேன். ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பேக்கும் வந்து காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம நல்லா போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த வாவ் ஸ்கின் சயின்ஸ்லேயே அதே உப்டன் ஃபேஸ் சீரம் வந்து நான் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். நான் சீரம் பற்றி நிறையா சொல்லியிருக்கேன். அது நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது ஃபேஸில் வந்து நல்ல க்ளோ கிடைக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அப்புறம் அந்த ஏஜிங் சிம்டம்ஸ்லாம் நல்லா ரெடியூஸ் ஆகும். உங்களுக்கு சில இடத்துல அப்படியே கருப்பாக இருக்கும், சில இடத்துல வெள்ளையாக இருக்கும், அந்த மாதிரி பேட்சியாக இருக்கும் சில பேருக்கு ஸ்கின். அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் இதை யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஈவன் ஸ்கின் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஈவன் ஸ்கின் டோன் கிடைக்கும். அண்ட் பிக்மெண்டேஷன்லாம் நல்லா ரெடியூஸ் பண்ணும். இது வந்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்கின்ல நல்லா அப்சர்வ் ஆகுது பார்த்தீங்களா, நல்லா அந்த சீரம் அப்சர்வ் ஆக உங்களுக்கு ஸ்கின்ல வந்து ஒரு நேச்சுரல் க்ளோ கிடைக்கும். அவ்வளோதான். இதை நான் அப்படியே முடிச்சுட்டேன். நம்மளோட ஸ்கின் கேரே அப்படியே முடிஞ்சிடுச்சு. பொட்டு வச்சிடுறேன். நான் ஸ்கின் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ க்ளோயிங்காக இருக்குது பாருங்கள். எனக்கு அந்த சீரம் எப்பவுமே வந்து ரொம்ப பிடிக்கும். செம்ம க்ளோயிங்காக இருக்கும் அதை அப்ளை பண்ணும்போதே. வாவ் ஆப் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஆப் டவுன்லோட் பண்ணி வாவ் ஆப்லேருந்து எல்லாத்தையுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணும்போது தான் நமக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்து கிடைக்கும். நிறைய அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லலாம் வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து போடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஆப்லேருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் காட்டுற எல்லா ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸுமே உங்களுக்கு ஆப்லேயே வந்து கிடைக்கும். நிறையா பேர் வந்து ஹேர் கேர் ரேஞ்சும் வந்து ரிவ்யூ பண்ணுங்கள் அப்படி சொல்லி போட்டிருந்தீங்க ஹேர் ஃபால்க்காக. நான் சீக்கிரமாகவே அது இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் ரிவ்யூ பண்ணுறேன். அப்போ வந்து பாருங்கள். ஸோ இது எல்லாம் வந்து தேய்ச்சி முடிச்சாச்சு. நான் அதுக்கப்புறமா வந்து அந்த ஃப்ரிட்ஜோட பாடிலாம் தேய்ச்சி இது வந்து கொஞ்சம் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து எடுக்க போகிறேன். இந்த ஷீட்டு ஆரஞ்ச் ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஷீட் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து நான் சரவணா ஸ்டோரில் வாங்கியிருந்தேன். அது என்ன ஆச்சுன்னா, ரொம்ப நம்ம வந்து இப்போ விலை கம்மியாக இருக்கே அப்படின்னு வாங்கினா அது வந்து டருன்னு கிழிஞ்சிடும் நம்ம தேய்க்கும் போதே. அதனால் கொஞ்சம் நல்ல திக்காக இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் வாங்கணும். அது கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படி சொல்லிவிட்டு
அடுத்தது நான் இங்கே பூஜை சாமான்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பூஜை சாமான் வந்து தேய்க்கிறதுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு பீத்தாம்பரை யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக பீத்தாம்பரி எனக்கு கையில் வந்து பட்டாலே ரொம்ப எரிய ஆரம்பிச்சிடுது. நகம்லாம் ஒரு மாதிரி பெயினாக இருக்கிற மாதிரி இருக்குது அது யூஸ் பண்ணால். அதனால நாங்கள் சபீனா தான் நான் போட்டு வாஷ் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா சபீனாவும் சில பேருக்கு ரொம்ப சென்சிட்டிவ்க்கா எனக்கு ஒத்துக்காது அப்படின்னா நீங்கள் க்ளவுஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் தேய்க்கலாம். அப்படி இல்லைன்னா புளி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக வெந்நீரில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணி தேய்ங்க. பெஸ்ட். அது எதுவுமே பண்ணாது, ஏன்னா அது சாப்பிட்ற பொருள் எதுவுமே பண்ணாது. இங்கே எண்ணெய் ஐட்டம்ஸ்லாம் ஃபஸ்ட்டு ஒரு டிஷ்யூ வச்சு நான் வந்து அந்த எண்ணெய் எல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நான் அந்த ஸ்க்ரப் வச்சு தேய்க்க போகிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு தேய்க்கிற அந்த ஸ்பாஞ்சிலலாம் எண்ணெய் ஆகாமல் இருக்கும். வாஷ் பண்ணால் கூட உங்களுக்கு எண்ணெய் போகாது. அதனால் டிஷ்யூ வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சிடணும். இல்லை அதுக்குன்னு நீங்கள் எதாவது துணி வச்சுருக்கீங்க அப்படின்னா துணி வச்சு அந்த எண்ணெயெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சோப்போ இல்லை வந்து புளியோ இல்லை பவுடரோ போட்டு தேய்க்கலாம். பட் சபீனா போட்டு தேய்ச்சாலே எனக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அதுவே நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். பித்தளை பாத்திரம் எல்லாம் ஸ்பெசிஃபிக்காக புளி வந்து போடும்போது நல்லா பலன்னு இருக்கும். நிக்கில் குட்டி பாருங்கள் ஹாலை வந்து எப்படி பண்ணி வச்சுருக்கான் அப்படின்னு. எல்லா சாரையும் இழுத்து போட்டு எல்லா டேபிளையும் இழுத்து போட்டுட்டு என்ன பண்ணுவான்னா ஏதோ பஸ் விளையாடுறேன் என் பின்னாடி நீயும் உட்காந்துக்கோ இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருப்பான். மோஸ்ட்லி இப்போ பசங்களுக்குலாம் வந்து ஆனுவல் எக்ஸாமும் வந்து முடிஞ்சிடும். அதனால் ஸ்கூல் ஓரளவுக்கு ஆன்லைன் ஸ்கூல் இருந்தாலே அங்கேயாவது ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ அதுவும் இல்லை. நிக்கிலுக்கு இன்னொரு 2 எக்ஸாம் தான் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா வீட்லேயே எப்படி மேனேஜ் பண்ண போகிறோன்னே வந்து தெரியல. நான் ஏதாவது வந்து ஷேர் பண்ணேன், ஏதாவது நான் டிப்ஸ் யூஸ் பண்ணுறேன் குழந்தைங்கள வந்து எப்படி என்கேஜ் பண்ணுறதுக்கு அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ட்ராயிங் ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதிரி தான் அவன் கூட சேர்ந்து பண்ணலான் இருக்கேன். கொஞ்சம் கிராஃப்ட் ஒர்க்ஸு இதெல்லாம் கொஞ்சம் அவனுக்கு இந்த லீவில் சொல்லி கொடுக்கலான் இருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அதை என்கேஜ் பண்ணணும். ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து வெளியூர் போகிறது ஊருக்கு போகிறது இதெல்லாம் எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல. பிளான் பண்ணுறதுக்கும் வந்து பயமாக இருக்குது. இல்லைன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரி லீவ் விட்டால் ஒரு 2-3 நாள் எங்கேயாவது வந்து போவோம். ஸோ நான் ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் பிளான் பண்ணுறேன் அப்படின்னா அதை வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான், இதோட என்னோட ஈவினிங் vlog வந்து முடியுது. ஸோ நான் எப்போவுமே என்னோட ஈவினிங் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் இன்றைக்கி எக்ஸ்ட்ரா என்ன அப்படின்னா ஃப்ரிட்ஜ் கிளீனிங் தான். ஏன்னா அது ரொம்ப நாளாக நான் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா டோரோட இந்த சைடு மட்டும் 2 நாள் முன்னாடி வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஃபுல்லாக அந்த ஸ்டாண்டெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி ஸோ இன்றைக்கி வந்து அந்த ஸ்டாண்டெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடணும் அப்படின்னு நான் வீடியோ எடுத்து பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். சரி வீடியோ எடுக்கிறதுக்கான நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஸோ அதை வந்து பண்ணியாச்சு. அவ்வளோதான் என்னோட ஈவினிங் ரொட்டீன். என்னோட ஃப்ரிட்ஜ் ஸ்டோர் அண்ட் ஃப்ரிட்ஜ் கிளீனிங் வந்து நான் தனியாக டெடிகேட்டட் வீடியோவே போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா அதோட வீடியோட லிங்க்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இதோட இந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். ஏன்னா நைட் என்ன டின்னர் நான் இன்னும் பிளான் பண்ணவே இல்லை. ஸோ அதனால இதோட இந்த vlog நான் முடிச்சுக்கிறேன். வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணேன்னா நான் நெக்ஸ்ட் vlogல இன்க்ளூட் பண்ணுறேன். ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ்.